ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு விஎஸ் ஃபார்ம். நான் உங்கள் விஎஸ் வெங்கட் பேசி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஷார்ட்ஸும் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இது ஒரு சேல்ஸ் போஸ்ட் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளாக் கேப் கனூரில் வந்து ஒரு சிங்கிள் மேல் ஏஜ் வந்து 1.5 இயர்ஸ். சரிங்களா, நல்ல கண்டிஷன் உள்ள மேல் தான். பிரச்சனைலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. பட் கார் இருக்கு மணி தெரில. அதுமாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ எல்லோ சைடு மேல். சரிங்களா, இது வந்து ஏஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மந்த், மேக்ஸிமம்லாம் 8 மந்த் இருக்கும். அதுக்கு மேலே இருக்காது. டிஎன்ஏ மேல் தான். இப்போதைக்கு ப்ரீடிங் ஏஜ் கிடையாது. இன்னும் ஒரு 6 மாதம் வச்சுக்கலாம். ஒரு 6 மாதங்கமாக ப்ரீடிங் ஏஜ் கரெக்டாக ஆயிரும். சரிங்களா, அதேமாதிரி வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக போட்டிருந்த காக்டெயில் வீடியோவில் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய தம்பி ஒருத்தன் கொஞ்சம் ஒரு 3 பேர் காக்டெயில்ஸ் எடுத்திருக்கான். இப்போ நீங்கள் அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. இது போக இதேமாதிரி நிறைய காக்டெயில்ஸ் இருக்குது. தேவையானவங்க நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா, கண்டிப்பாக நல்ல ப்ரைஸ்லேயே பண்ணி தரலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் மேஜர் சிட்டிஸ் எல்லாத்தையும் உண்டு. சரிங்களா, ஓகே, பை. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.